வெல்கம் டு சந்தியா குக்கிங் கொல்கத்தா. இன்றைக்கி நம்ம ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதை நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா ஈவினிங் டெய்லி இதே ஸ்நாக்ஸ் செய்வீங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவி பீட்ரூட் துருவலில் சின்ன துருவலில் ஒரு தேய்ச்சி எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது என்னென்ன பண்ணலான்னு நான் லைனாக சொல்லிகிட்டே வரேன். அதுக்கப்புறம் அது 2 முட்டை எடுத்திருக்கேன், அதையும் நான் அதுக்குள்ளேயே போட்டுக்க போகிறேன். 2 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, பெப்பர் பொடி. நான் 1/2 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் பெப்பர் பொடி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம் அதுலேயே. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் வேணால் இன்னும் நிறையவே கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடலாம், எல்லா சைடும் உப்பு படுற மாதிரி. அப்புறம் தேவைக்கேற்ப மைதா மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ரொட்டி மாதிரி வரும், நல்லா பன் மாதிரி வரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கு ஏற்ப மைதா மாவை போட்டு பெரட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உள்ள சாப்பிட. அதுக்கப்புறம் நல்லா அடித்து பெரட்டிக்கோங்க. நல்லா அடித்து பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு பன்னு மாதிரி பொசுன்னு வரும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதுக்கு அடுப்பு சூடானதும் தவா வச்சுக்கலாம். அதுக்குள்ளே என் பையன் அழ ஆரம்பிச்சிட்டு அவனையும் தூக்கிட்டு வந்தாச்சு. அவனை வச்சுட்டே பண்ணுறதாயிருச்சு. தவா சூடானதும் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதும் நம்ம கலக்கி வச்ச எல்லாத்தையும் ஒரே ரொட்டியாக நான் சுட போகிறேன். நீங்கள் வேணும்னா மெல்லிசாக 2ஆக கூட செஞ்சுக்கலாம். நான் ஒன்றாவே ஊற்றிக்க போகிறேன். ஊற்றிட்டு எல்லாத்தையும் எல்லா சைடுமே நல்லா பட்டையாக தோசை மாதிரி அமுத்தி விட்டுறலாம். அதுக்கப்புறம் மேலே எண்ணெயை ஊற்றிட்டு இது மேலே ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதும் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அது நல்லா குக் ஆகும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே ஒரு சைடு ஃபுல்லாமே வெந்துருச்சு. இதை மாற்றுறதுக்கு நம்மளால் தூக்கி மாற்ற முடியும்னா மாற்றிக்கலாம். இல்லைன்னா நான் பிளேட்டில் மாற்றி அதுக்கப்புறம் அது திருப்பி போட்டதுமே அந்த சைடும் நல்லா வெந்துடும். அதனால் மறுபடியும் பிளேட்டை வச்சு நான் மூட போகிறேன். அந்த சைடும் நல்லா குக் ஆகணும். ஃபுல்லாக சிம்லேயே இருந்தால் தாங்க நல்லா உள்ளே எல்லாம் குக் ஆகும். நம்ம மைதா மாவு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கோங்க இல்லையா, அது நல்லா வேகிறதுக்கு சிம்மில் வச்சுருங்க. அது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. என் பையன் இருக்கிறதுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. பிளேட் திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டம், அவன் தொட்டுருவான்னு ஒரு பயம். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ். கன்ஃபார்ம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு என்றைக்குமே வாய்வு ஒன்றுமே வராதுங்க. இப்போலேருந்து சேர்த்துக்கிட்டாதாங்க அந்த எந்த பிரச்சனையும் வராது. இந்த சைடு எல்லாருமே உருளைக்கிழங்கு வச்சு தான் கொல்கத்தாவில் செய்கிறாங்க. எந்த ஒரு குழம்பு, ஸ்நாக்ஸ் எல்லாமே உருளைக்கிழங்கு இல்லாமல் பண்ணுறதே இல்லை. குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்துங்க. கன்ஃபார்ம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா, நான் பண்ணது நல்லா இருந்துச்சுன்னு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.